நம்மளோட கொலுக்குமலை ட்ரிப்பில் இப்போ நம்ம டே 2ல் இருக்கோம். இன்றைக்கி தான் வந்து நம்ம மேசிவ் சன்ரைஸ் பார்க்குறதுக்காக கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி டே 1ஓட வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரொம்ப ஃபன்னாகவும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியும் இருக்கும் கண்டிப்பாக அந்த வீடியோ. நம்ம சூரியநெல்லி கிராமத்தில் இருந்து சன்ரைஸ் பார்க்க போகணும் அப்படின்னா ஜீப் எடுத்துகிட்டு தான் போய் ஆகணும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அது ஆஃப் ரோட் மட்டும்தான். பைக்ஸோ ஓன் வெஹிக்கிள் கார் அந்த மாதிரி எதுவுமே அவங்க அலோவ் பண்ணுறது கிடையாது. நாங்களும் ஒரு ஜீப்பை நாளே புக் பண்ணி வச்சுக்கிட்டோம். மோஸ்ட்லி இங்கே ஜீப் வந்து புக் பண்ணி வச்சுக்கிறது பெஸ்ட்டு. ஜீப் டிரைவரோட நம்பர் வாங்கி வச்சுக்கிறது. மொத்தமாக வந்து ஒரு 160 ஜீப் வரலும் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூமில் இருந்தே எங்களுக்கு ஜீப் புக் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என்னடா ஸ்க்ரீன் ஃபுல்லாக இருட்டாகவே போயிட்டுருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நடுராத்திரி நம்மளை எழுப்பி விட்டுட்டாங்க. ஜீப் டிரைவர் நாள் நைட்டே சொல்லிட்டாரு, கரெக்டாக 4:30 மணிக்கு நான் வந்துடுவேன், நீங்கள் ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ நாங்கள் 4:30 மணிக்கெலாம் ரெடி ஆகிட்டோம். குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிட்டோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டேங்க. எந்திரிச்ச உடனே துணியை மாற்றிக்கிட்டு பல்ல விளக்கிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் பசங்கள்லாம் 4:30 மணிக்கு எந்திரிச்சு கிளம்புறதுங்கிறது சாதாரண விஷயமா? ஜீப் டிரைவர் ஷார்ப்பாக 4:30 மணிக்கு ரூமுக்கு வெளியே வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நாங்களும் ஆனால் ஷார்ப்பாக கிளம்பிட்டோம். போன உடனேயுமே வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டார். உள்ளே என்ட்ரி ஆகும்போது ஒரு பாஸ் மட்டும் வாங்கிட்டார். ஆக்சுவலி ஒரு 1 ஹவருங்க, ரோடே கிடையாது. டோட்டலாக வந்து கல் மேடு அப்படியே ஒரு ஆஃப் ரோட்டில் எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஸ்பாட்டில் எங்களை இறக்கி விட்டார். அந்த ஸ்பாட்லேருந்து நம்ம சன்ரைஸ் பார்க்குறதுக்கு போகணுன்னா ஒரு 200 மீட்டர்ஸ் நடந்து தான் போகணும். ஃபைனலாக அப்படியே நடந்து வந்தோம்னையும் நமக்கு சன்ரைஸ் வியூ பாயிண்ட் அந்த இடத்துக்கு நம்ம வந்து சேர்ந்தாச்சு. ஆப்போசிட்டில் தெரிகிற அந்த வெளிச்சம் தான் நம்ம பார்க்கக்கூடிய வெளிச்சம். கயல் படத்தில் அந்த ஹீரோவோட எங்கள் அப்பா வந்து ஒரு லெட்டரில் சொல்லியிருப்பார், அந்த வெளிச்சத்தை நான் பார்க்காத அந்த வெளிச்சத்தை நீ பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெளிச்சத்தை பார்க்கலான்னு தான் நாங்கள் 4 பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் பார்க்க வந்த அந்த வெளிச்சம் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்படி ஒரு வெளிச்சத்தை பார்க்கலான்னு தான் நாங்களும் வந்திருக்கோம். ஒரு க்ளவுடுக்கு நடுவில் இருந்து ஒரு சன்ரைஸ் ஆகிற அந்த ஒரு சூப்பரான வியூ இந்த இடத்துலேருந்து மட்டும்தான் கிடைக்கும் மோஸ்ட்லி. அந்த வியூவை பார்க்க தான் நாங்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் நேரமோ என்னமோ தெரியல, சன்ரைஸ் அன்றைக்கி ரொம்ப லேட்டாக தான் வந்துச்சு. நாங்களும் வெயிட் பண்ணி பார்க்குறோம். இந்தாண்ட திரும்புகிறோம். அந்த வெளிச்சம் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆச்சு. பெரிய லெவலில் அந்த சன்ரைஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். பட் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாலும் அந்த சன்ரைஸ் ஆகிற இடத்த பார்க்க கொஞ்சம் கொஞ்சமாக அது இன்க்ரீஸ் ஆகும்போது உண்மையாலுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையான ஒரு வியூவாகவே இருந்துச்சு. எல்லாருமே அவங்க இங்கே மொபைலில் வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வெளிச்சம் இன்க்ரீஸ் ஆகிருச்சு. அந்த வெளிச்சம் இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்காவும் அந்த வானத்தோட கலர் அப்படியே மாறிக்கிட்டே வருது. அந்த வெளிச்சத்தோட பவரும் அப்படியே மாறுது. அது நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். எல்லோ கலரில் இருந்து ரெட் கலரில் இருந்தது நல்லா பிரைட்டாக ஒயிட்டாக வந்துச்சு. ஃபைனலி சன்ரைஸ் ஃபுல்லாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் அதை நல்லா ரசித்து பார்த்தோம். பட் நம்ம எதிர்பார்த்து வந்த அந்த க்ளவுட் கொஞ்சம் கூட மேலே வரவே இல்லை. அதில் பெரிய டிசப்பாயின்மெண்ட்னே சொல்லலாம். நாங்கள் பார்த்த சன்ரைஸ் இவ்வளோ தான் இருந்துச்சு. அங்கேருந்து எல்லோரும் சன்ரைஸை பார்த்துட்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரி செஞ்சாங்க. அதனால் நானும் ஆர்டின்குள்ளே சன்ரைஸ் வந்தால் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் என் தளபதி ஹீரோ அதுக்கு மேலே ஒரு படி போயிட்டு மலைக்கு மேலே இருந்தே மலையை தொட்டுறாரு. அது அந்த மலை இல்லைங்க, பக்கத்தில் இருக்கிற மலையை. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் என் தளபதி எந்த அளவுக்கு மூலக்காரர் அப்படின்னு. அங்கே வெறும் பல்ல விளக்கிக்கிட்டு துணியை மாற்றிட்டு வரதுக்கே 1/2 மணி நேரம் ஆச்சு. ஆனால் இங்கே வந்திருந்த எல்லாருமே வந்து ஃபுல்லாக மேக்கப் பண்ணி லிப்ஸ்டிக்குன்னு போட்டுக்கிட்டு பயங்கர பிரைட்டாக வந்திருந்தாங்க. இவங்கெல்லாம் நைட்டு தூங்கியிருப்பாங்களா இல்லை விடிய உட்காந்து மேக்கப் போட்டு அப்படியே கிளம்பி வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருக்குமே அந்த சந்தேகம் வந்துருச்சு. சரி, என்ன பண்ணுறது, நம்ம எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அமைதியாக நாங்களும் வந்துட்டோம். ஏய் சாண்டி, பைய வெயிட்டாக இருந்தால் தூக்கி போட்டு வந்துடுறா உள்ள வச்சு. ஏய் போச்சுடா.
நெக்ஸ்ட் நம்ம சன்ரைஸ் பாயிண்டில் இருந்து புலிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. ஆக்சுவலி அந்த இடத்துல வந்து ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையை ஒரு ஒன் சைடாக பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புலியோட ஃபேஸ் மாதிரியே லுக் இருக்கும். அந்த இடத்துக்கு தான் நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலி நாங்கள் போனது சண்டே அப்படிங்கிறதுனால ஃபுல் க்ரௌடு, கூட்டமான கூட்டம், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அந்த பாறைக்கு போகிறதுக்கும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். பட் நடந்து போகும்போது ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் இருக்கிற அந்த வியூ அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரான வியூவாக இருக்கும். அதை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். அந்த தளவுக்கும் நடந்து போயிட்டுருப்பாங்க பீப்புள்ஸ். அது பார்க்கும்போது உங்களுக்கு க்ரௌட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு தெரியும். ஃபைனலி நம்ம புலிப்பாறை பக்கத்தில் வந்தாச்சு. இதுதான் அந்த புலிப்பாறை. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் நான் க்யூவில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா அவ்வளோ பேர் கூட்டமாக இருந்தாங்க, எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறதுக்காக. நானும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக கொஞ்சம் உள்ளே பூந்து வந்தாச்சு. என்னடா இது ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு புரியும். இந்த ஃபோட்டோஸில் உங்களுக்கு கிளியராக தெரியும். வீடியோ எடுத்த நம்ம கேமராமேன் அந்த அளவுக்கு அழகாக எடுத்து வச்சுருக்காருன்னு சொல்லலாம். புலிப்பாறையிலேருந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு மறுபடியும் ரிட்டன் ஜீப்புக்கு வந்து நம்ம ரூமுக்கு கிளம்பிட்டோம். இப்போ உங்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு ஆஃப் ரோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இங்கே ரோடே கிடையாது, வெறும் கல்லுக்கெல்லாம் மட்டும்தான் இருக்குது. இந்த டாப்புக்கு வரத்துக்கு டிராக்டர் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க, வேறு எந்த வண்டியும் வரதில்லை. இந்த ஜீப்ஸ் வந்துட்டு போகிறதோட சரி. நான் ஜீப்பில் இருந்து இறங்கி வரத்துக்குள்ளே ஸ்பீடாக போய் நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். ஏண்டா பூட்டி இருக்கிற கதவுல போய் காலிங் ஆளே இல்லாதவங்கள என் தளபதி போய் காலிங் பெல் அடித்து யாரை கூப்பிட்றாருன்னு தெரியல. நம்ம ரூமில் இருந்து குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி அடுத்து ஆனையரங்கல் டேமோட பேக் வாட்டர் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதோட ஃப்ரண்ட் சைடு போக போகிறோம். ஏன்னா அங்கே போட்டிங்லாம் நிறையா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்கிற வழியில் தான் இந்த வியூ. இதை பார்த்தோன்னே இறங்கி ஃபோட்டோ எடுக்கணும்னு தோணுச்சு. ஸோ நிறுத்திட்டு ஒரு ஆட்டம் போட்டுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இங்கேருந்து போகலான்னு நிறுத்திட்டோம். நமக்காக ஆயிரக்கணக்கில் ஃபோட்டோஸ் எடுத்த நம்ம கேமராமேன் ஏகேவையும் ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லி நான் ஃபோட்டோ எடுத்தேன். அப்படி எடுக்கும்போது மிகவும் சிறப்பான ஒரு கிளிக் வந்துச்சு. அந்த கிளிக் என்ன நீங்களே பாருங்கள். யார் அந்த மண்டபங்க நாய்? இவர் எங்க மாமாங்க. இவன் தான் உங்க மாமனா? எங்க வேலை பார்க்குறான்? பண்ணி வைக்கிறார். இந்த ஆனையரங்கல் டேமில் வந்து தி ஐடியல் பார்க் அப்படின்னு சொல்லி பேர் வச்சு எலிஃபண்ட் வேலின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த பார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஆக்டிவிட்டீஸ் பண்ணுற மாதிரி அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலி நாங்கள் போனப்போ அது எதுவுமே இல்லை. இப்போத்துக்கு இருக்கிறது பார்த்திங்கன்னா போட்டிங், பெடல் போட்டிங்கு, ஸ்பீட் போட்டிங்கு, கயாக்கிங் இருந்துச்சு. நான் வந்து இந்த ஸ்பீட் போட்டிங் அதெல்லாம் ஒன்றும் லைக் பண்ணல. கயாக்கிங் ஏற்கனவே நேற்று பார்த்தேன் அப்படிங்கிறதுனால இங்கே கயாக்கிங் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கயாக்கிங் பண்ணுற இடத்துக்கு தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். அது ஆக்சுவலி ஒரு 200 மீட்டர் உள்ளே நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. இதுதான் கயாக்கிங் போட்டு. நான் ரெட் கலர் பனியன் போட்டுருந்ததுனால ரெட் கலர் போட்டில் தான் போவேன்னு சொல்லி ரெட் கலர் போட்டை எடுத்தேன். பட் என்னோடய துர்திஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் கூட பிரயாணம் பண்ணுறது எங்கள் சித்தப்பா. அவர் இருக்கிற உடம்புக்கு அந்த கயாக்கிங் போட்டில் ஏறி உக்காந்தாருனாவே முன்னாடி தூக்கிக்கும். அப்புறம் எப்படி நான் முன்னாடி உக்காறது? எங்கள் சித்தப்பா உக்காரத பாருங்களேன். யானை இப்படி தான் காலை மடக்கி போட்டு அப்படியே பொறுமையாக உட்காரல, அதே மாதிரி உட்காந்தான். பார்த்த உடனேயுமே அவ்வளோ சிரிப்பு. உங்களோட எப்பட்றா நான் இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு ட்ராவல் பண்ண போகிறேன். ஆக்சுவலி 20 நிமிஷம் இந்த கயாக்கிங் டைமிங் நமக்கு. அந்த 20 நிமிஷம் இவனை வச்சு நான் நீந்தி மேலே வருவேனா இல்லை இவன் கூட சேர்ந்து உள்ளே கவுந்து போயிடுவேனானே தெரியல. அங்கே இருந்தவர் இப்படி தான் துடுப்பு போடணும்னு சொல்லிட்டு துடுப்பை கையில் கொடுத்து ஒரே தலை நம்மளை உள்ளே தள்ளி விட்டுட்டாரு.
ஆக்சுவலி என்னை பிடிச்சி கிணத்துல தள்ளுற மாதிரியே ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஏன்னா இவனை நம்பி நான் எப்படி போயிட்டு வருவேன்ட்டு. பட் சும்மா சொல்லக்கூடாதுங்க, எங்கள் சித்தப்பன் துடுப்பு போடுறத ஸ்பெஷலிஸ்ட் மாதிரியே துடுப்பு போட்டார் நல்லாவே. சித்தப்ப நீ கொஞ்சம் நேரத்துக்கு துடுப்பு போடு, நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வீடியோவை கையில் பிடிச்சிக்கிட்டேன். எங்கள் சித்தப்பா ஒரு பக்கம் துடுப்பு போட, அந்த போட்டு ஒரு பக்கம் போக ஒரே கூத்தாக தான் இருந்துச்சு. ஒரு பயமும் கூட உள்ளே சொல்லலாம். ஏன்னா ஒரே ஒரு பிளாஸ்டிக் மேலே உக்காந்துக்கிட்டு போகிறோம் நாங்கள். அதனால் அந்த பயம் உள்ளுக்குள்ளே இருந்துச்சு. பட் சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம். இதில் தனியாக போகிற மாதிரியும் இருக்குது, 2 பேர் போகிற மாதிரியும் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம் இதை. எங்கள் சித்தப்பாவுக்கு துடுப்பு போட்டு போட்டு கை 2ம் ஒஞ்சி போச்சு. அதனால் துடுப்பை எண்ணெய் போட சொல்லிவிட்டு அவர் வீடியோ கேமராவை கையில் பிடிச்சிட்டு உட்காந்துட்டார். ஃபைனலி நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோங்க. இந்த துடுப்பு போடுறதோட நம்ம வீடியோ எண்டு ஆகுது. அதுக்கப்புறமேட்டா நாங்கள் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ 2 நாள் இந்த ட்ரிப் அப்படிங்கிறது எங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு ட்ரிப்பாக இருந்துச்சு. எங்கள் 4 பேர்த்துக்குமே சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த மாதிரி ஒரு ஜாலியான ட்ரிப் போயிட்டு வாங்க. அப்போ தான் நான் சொல்கிற எல்லாத்தையும் உங்களால் ஃபீல் பண்ணவே முடியும். இந்த ட்ரிப்போட பார்ட் 1 வீடியோ லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட கண்டினியூட்டி உங்களுக்கு புரியும். அண்டு ரொம்ப ஃபன்னாக இருக்கும் பார்ட் 1 வீடியோ. அண்டு தேங்க்யூ ஃபார் வாட்சிங். கீப் சப்போர்ட். கண்டினியூவாக நம்ம வீடியோஸ் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.